ஜோஸ்வின் ஷைலா கிச்சன். நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வயலுக்கு ஏற்ற மாதிரி குழு குழுன்னு சொரக்காய் கூட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காய் வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு அதில் மேலே இருக்க தோலை எடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், விதை அதிகமாக இல்லை, இது பிஞ்சு சொரக்காய். ஸோ நான் அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் விதை இருந்தால் விதை எடுத்துகிட்டு சேர்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் சிறுபருப்பு வந்து 10 நிமிஷம் வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து உரிச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ணி வச்சுருந்தா சொரக்காய் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருந்தா 4 தக்காளி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ணி வச்சுருந்தா 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து 4 பச்சை மிளகா வந்து 2 கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு பெருங்காயத்தூள். மூடி 3லேருந்து 4 விசில் விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குக்கர்லேருந்து 4 விசில் வந்தாச்சு, ப்ரெஷரும் போயாச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வந்து நம்மளுடைய காயம் பருப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தாளி போட்டுக்கலாம். ஒரு சட்டியில் வந்து தேவையான அளவு வந்து கடலெண்ணெய் காஞ்சோடனே 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 5 காஞ்ச மிளகா, நெக்ஸ்ட்டு வந்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் வந்து நல்லா பொரிஞ்சோடனே நம்ம வந்து குக்கரில் வேக வச்சுருந்த சிறுபருப்பும் நெக்ஸ்ட்டு வந்து சொரக்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிச்சோடனே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிச்சு. இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு இப்போ இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஃப்ரெண்ட்ஸ் சொரக்காய் சிறுபருப்பு கூட்டு ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்கள். பாய்.